டன்டடா எது வேணும் உனக்கு ஏதாவது? போதுமா? அக்கா தானே கொடுத்தா, அக்கா கொடுக்க மாட்டியா? கொடுக்க மாட்டியா? ஏய் அக்கா பாவல, உனக்காக எடுத்து வந்து கொடுத்தால, ஒண்டியா சாப்பிட்ற? ஏய் அக்கா குடுறா. ஏய் கொஞ்சோண்டு குடுறா, அது மாதிரி குடு, அக்கா கொஞ்சம் குடு. ஏய் குடுடா. குடுக்க மாட்டியா? அப்ப நான் இத குடுக்க மாட்டேன். போ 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 கலப்பு கலப்பு. அக்கா அம்மா கத்திட்டு பா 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 பா. பத்தியா பத்தியா நீ எப்படி பண்ணாலும் நான் உனக்கு தரவே மாட்டேன். அப்ப எனக்கு தரேங்க.